this is Rihanna and you're watching me on Innovative Kids channel. So today in this video I'm going to speak Tamil. நான் வந்து ரியா வேலண்டைன். என்னோட நேட்டிவ் வந்து தஞ்சாவூர். ஆனா நான் இப்போ வந்து இருக்கிறது வந்து மகாராஷ்டிரா நாக்பூர்ல. ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம். அது எனக்கு ஹிந்தி தெரியும், மராட்டி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், எல்லா லாங்குவேஜஸ் தெரியும். பில்ட் அப் பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். அதனால நான் இன்னைக்கு ஒரு தமிழ் வீடியோ உங்களுக்காக போட போறேன். அது நீங்கலாம் நிறைய பேரு தமிழ்ல பேசு பேசு பேசுன்னு நிறைய கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால்தான் இந்த வீடியோ தமிழ்ல உங்களுக்காக சொல்றேன். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அது இந்த வீடியோல ஸ்லைம் தான் செய்ய போறோம். இன்னும் நீங்க ஸ்லைம் தான் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால நானே செஞ்சேன். அதுவும் நீங்க அதுக்காக எல்லா பொருட்களையும் தேவையில்லாம கொட்டி அழுகி ஸ்லைம் மாதிரி சென்ன தேவையே இல்லை. நான் நிறைய செஞ்சு பார்த்தேன், ஆனா லென்ஸ் சொல்யூஷன் இல்லைன்னா ஒரு ஆக்டிவிட்டி இருந்தாங்க. ஐயோ, கண்டிப்பா ஆக்டிவிட்டி இல்லைன்னா ஒரு லென்ஸ் சொல்யூஷன் இருந்தாங்க இந்த ஸ்லைம் செய்யவே முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது. அதனால நீங்க வீட்டுல இருக்க திங்ஸ் தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடுறாங்க. நான் இன்னைக்கு செய்ய போற ஸ்லைம் என்ன வேணும்னா கொஞ்சோண்டு ஃபெவிகால், லென்ஸ் சொல்யூஷன், அப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா. அவ்வளோதான், மூணு இன்கிரியன்ட் தான். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் பண்றப்ப நிறைய போயிடும். க்ளூவும் லென்ஸ் சொல்யூஷன். கடையில் போய் இந்த லென்ஸ் சொல்யூஷன் க்ளூவை வாங்குறதுக்கே நிறைய பைசா போயிடும். அதோட எல்லாம் கடையிலேயே வாங்கி செஞ்சுக்கலாம். ஆனாலும் நான் உங்களுக்காக செய்யறேன் நீங்க கேட்டதுனால. அதனால நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு ஃபெவிகால் ஊத்தலாம். ஐயோ, வருதானே வரும், ஆனா வராது. பனி ஹேர்மேன் அழகல பிடிச்சிருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏய், என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. இவ்வளோ ஸ்லைம் போதும் போதும். லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ க்ளூ பண்ணா அந்த லென்ஸ் சொல்யூஷன் ஆட் பண்ணாக்கா நிறைய ஆயிடும்னா. இது நான் வந்து குட்டியோட விளையாட்டு சொம்பளை தண்ணி வச்சுட்டு அழகா இருக்குல்ல. நான் இதுல வந்து கொஞ்சம் தான் விட்டுறேன். இப்ப இத கலக்கலாம். கலக்கிக்கோங்க. நல்லா கல்கல்னு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், ஆனா அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு என்ன ஆகுன்னு தெரியும். இப்போ வந்து கலர் பெயிண்ட் போடலாம். நீங்க என்ன வேணுமோ அதுவும் போடலாம். உங்களோட கலர், ஃபுட் கலர், பெயிண்ட் கலர், வாட்டர் கலர், எந்த கலர் வேணாலும் போடுங்க. ஆனா நான் வந்து ப்ளூ கலர் தான் இன்னைக்கு போடுவேன். எனக்கு வந்து ப்ளூ கலர் பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் என்ன கலர் பிடிக்கும்? நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் இந்த வாட்டி நிறைய பெயிண்ட் எடுத்திருக்கேன், அதுவே போதும் தான் நினைக்கிறேன்.
கலந்துட்டேன்டா ஒரு ஃப்ளஃபி ஸ்மூத் ஆம்லெட், அந்த தோசை ஊத்துற மிக்சரு அது மாதிரி இருக்கும். நமக்கு சோறு தான் முக்கியம். இப்போ பாருங்க, ப்ளூ கலர் தோசை சட்டியில ஊத்துனா அப்புறம் கலக்கணும், ஸ்லைம் மாதிரி வரும். இதை போடணும். லென்ஸ் சொல்யூஷன். உங்கள்கிட்ட லென்ஸ் சொல்யூஷன் இல்லைனாக்கா ஆக்டிவேட்டர் போடலாம், ஆக்டிவேட்டர் இல்லைனாக்கா லென்ஸ் சொல்யூஷன் போடலாம், இல்லைனா சோலாயின் சொல்யூஷனும் போடலாம். ரெண்டுமே இல்லைனாக்கா கடையிலேயே ஸ்லைமை வாங்கிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம லென்ஸ் சொல்யூஷனை போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹார்ட் ஆகும், டக்குன்னு ஆகிடாது. இதோ கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஆகுது. விட்டாக இந்த ஸ்பூனே பிளாஸ்டிக், இது பிளாஸ்டிக் ஸ்பூன் உடஞ்சிரும். அதனால நான் இதை எடுத்துக்கிறேன். கை ஆனால் நம்ம கழுவிக்கிறோம். எப்படி வருது? ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆனா அப்புறமா விளையாடுறதுக்கு மட்டும் நல்லா ஈஸியா இருக்கும். ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம். இங்கதான் விட்டது, பார்த்துக்கோங்க எப்படி விளையாடுவீங்கன்னு. இதுக்கே செய்யறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடும். எனக்கு இப்ப ரொம்ப கோபமா இருக்கு இந்த ஸ்லைம் செய்வது. ஏன்னா எனக்கு இது செய்யறப்ப கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் விளையாடணும், அப்புறம் கெட்டு போயிடும். பண்றணும் பீலா வரணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். ஸ்லைம் வந்து 2-3 டேஸ் மட்டும் தான் வரும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஆயில் கீழ்னா போட்டீங்கனாலையும் அது ஒர்க் அவுட் ஆகாது. அதுவும் போராக்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் போட்டாலும் இது அப்படியே இருக்கும். ஸோ மற்ற வீட்டில் நம்ம செய்கிற ஸ்லைமில் 2-3 டேஸ் ஸ்லைமில் தான் இருக்கும். ஸ்லைம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் ரொம்ப நிறைய பாட்டு தான் பாடுவேன். எனக்கு பாட்டுனா அவ்வளோ பிடிக்கும். நம்ம ஸ்லைம் ரெடி. என்னோட மீசை எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். எனக்கு வந்து இதில் நான் ஸ்லைமில் நிறைய நான் பார்த்துருக்க வீடியோஸ், அதனால அந்த வீடியோஸ்லேருந்து நான் பண்ணுவேன். எனக்கு ஆனால் ரியலாக பபுள் விட தெரியும்ல. முதல்ல இப்படி போட்டுக்கணும், தப்பாக போட்டு வச்சுட்டேன். இப்படி ஆகுதுல்ல, வச்ச பார்த்தீங்களா? இப்ப நான் உங்களுக்கு பபிள் செஞ்சு காட்டுறேன். ஐயோ ஆனா நல்லா செய்வேன். நல்லா செய்ய மாட்டேன்னு நினைச்சுக்கோங்க. ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே. சோ இதுதான் நம்மளோட ஸ்லைம். ரொம்ப ஈஸியா இருக்குதுல்ல? கண்டிப்பா ஸ்லைம் வேணும்னாக்கா ஆக்டிவேட்டர் இல்லைன்னா லென்ஸ் சொல்யூஷன் இருக்கணும். அப்பதான் ஸ்லைமே செய்ய முடியும், இல்லைன்னா செய்யவே முடியாது. உங்க டைமும் வேஸ்ட், மணியும் வேஸ்ட்.
பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் subscribe my channel for more videos. Thank you. Bye bye. ஆமையா பேங்கிள் போட்டுக்கோங்க. பேங்கிள்